இந்த வீடியோவில் நம்ம ரேடார்னா என்ன, ரேடார் எப்படி ஒர்க் ஆகுது நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரேடார்னா நம்ம என்னென்னு பார்க்கலாம். ரேடார்னால் ஒரு டிடெக்ஷன் சிஸ்டம். இது வந்து ரேடியோ வேவ்ஸை யூஸ் பண்ணுது. ரேடியோ வேவ்ஸை யூஸ் பண்ணி ஒரு ஆப்ஜெக்டோட ரேஞ்சு, அதோட ஆங்கிள், அப்புறம் ஸ்பீடு இது ஃபுல்லாக கண்டுபிடிக்க முடியும். இது எதெல்லாம் டிடெக்ட் பண்ணுன்னா ஏர்க்ராஃப்ட், ஷிப்ஸ், ஸ்பேஸ் கிராஃப்ட், மிசைல்ஸ், மோட்டார் வெஹிக்கிள்ஸ், வெதர் ஃபார்மேஷன் அண்ட் ட்ரெயின். இப்போ ரேடார் எப்படி ஒர்க் பண்ணுது நம்ம பார்க்கலாம். ரேடாரில் வந்து ஒரு டிரான்ஸ்மிட்டர் இருக்குது. அந்த டிரான்ஸ்மிட்டர் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸை ரேடியோ ஃபார்மேட்லேயும் இல்லை மைக்ரோவேவ்ஸ் அந்த ரேஞ்சில் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டனா இருக்குது. ஒன்று டிரான்ஸ்மிட்டிங் ஆண்டனா, இன்னொன்று வந்து ரிசீவிங் ஆண்டனா. டிரான்ஸ்மிட்டிங் ஆண்டனா என்ன பண்ணுன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸை டிரான்ஸ்மிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்புறம் ரிசீவர் இருக்குது. ரிசீவர் கூட சேர்ந்து ஒரு ப்ராசஸர் இருக்குது. அந்த ப்ராசஸர் என்ன பண்ணுதுன்னா ஒரு ஆப்ஜெக்டோட ப்ராப்பர்ட்டிஸை அதால் கண்டுபிடிக்க முடியும்.